ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வெட்னஸ்டே மார்னிங் காலையில் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா ஹரிக்கு ஃபோட்டோஸ் அதெல்லாம் எடுக்கலாம்னு போயிருந்தோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஹரியை ஸ்கூலில் ஜாயின் பண்ணுறதுக்காக சில ப்ரொசீஜர் எல்லாம் எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. அதை போய் பார்த்துட்டு டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தியும் கொண்டக்கடலை குருமா தான் வச்சுருந்தேன். வெயிலுக்கு லெமன் ஜூஸ் போட்டு அது வந்து ஜில்லுன்னு குடிச்சாச்சு. அதுக்கப்புறமா ஹரிக்கு வந்து கலர் புக்ஸ் வந்து நிறையா வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி வந்து ஒரு 4 புக் இருந்துச்சு. அது முன்னாடியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரீ டைமில் அவன் கலர் அடித்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் புதுசாக வந்து 3 புக் கேட்டிருந்தேன். அதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து லஞ்ச் க்ளீன் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு போட்டு கருவாட்டு குழம்பு, முட்டை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். சுட சுட சாதம், ரசம், தயிர் தாங்க அன்றைக்கி லஞ்சு. காலைல ஹேர் பேக் பார்த்திங்கன்னா வெந்தயத்தை நைட்டே ஊற வச்சுட்டு அது கூடயே கருவேப்பிலை 2-3 வெந்தயம் செம்பருத்தி வந்து போட்டு அரைச்சி நான் ஹேர் பேக் போட்டிருந்தேன். ஈவினிங் பார்த்திங்கன்னா ஜில்லுன்னு மழை வந்துருந்துச்சு. செம்ம சூப்பராக இருந்துச்சு. அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு மழை பெஞ்சோடனே ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஈவினிங் வந்து நம்ம சோயா சங்க்ஸில் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அது கூட வந்து டீ போட்டு சாப்பிட்டாச்சு. நம்ம சேனலில் ஃபஸ்ட்டே பார்த்திங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.